பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்டை ரிப்பேர் பண்ணியாச்சு. ரிப்பேர் பண்ணோடனே இப்படி இருக்கும் பாருங்கள் கட்டை. அவர்கிட்ட கொடுக்குறேன், பேசுவார். ரிப்பேர் பண்ண கட்டையை பாருங்கள், ஜம்முன்னு நீட்டாக இருக்கும் பாருங்கள் கட்டை. ஒரு பேர் தான். உங்கள் பேர் சொல்லுங்கள். என் பேர் முத்து. முத்து. கும்பலம் பாண்டிச்சேரி மதகடிப்பட்டியிலேருந்து வராரு. அவர் கட்டதை பாருங்கள், இந்த உள் ஃபினிஷிங் பண்ணி மேலே பண்ணி அதை பாருங்கள் அப்படியே நீட்டாக இருக்கும் பாருங்கள். நீட்டாக அவருக்கு பண்ணி கொடுத்தாச்சு. எப்படி இருக்கு கட்டை பண்ணது? நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருக்கா? கட்டை பண்ண நீட்டாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னு இருக்காரு பாருங்கள். உங்களுக்கு இதேமாரி எதனா சரி பண்ணணுன்னா வாங்க, சரி பண்ணி தரேன். நீட்டாக இருக்கும் பாருங்கள். சைடெல்லாம் பாருங்கள், நல்லா ஃபுல்லாக பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும்.